ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் காய்ஸ். நான் தான் உங்கள் மேடி. இது உங்கள் மேடிஸ் ரிவ்யூ. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, டு கில் அ மாக்கிங் பேர்ட் அப்படின்னு ஹார்ப்பர் லீ அப்படின்னு ஒரு ஆத்தர் எழுதின ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் நம்ம கேரக்டர்ஸ்லாம் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் எங்கே நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா, மேகாம் அப்படின்னு ஒரு சின்ன டவுனில் நடக்கிற சம்பவம் தான் இது. இந்த ஸ்டோரி யாரை பற்றினா சின்ன பசங்களுக்குள்ள நடுவில் நடக்கிற ஒரு ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி. நம்ம இந்த ஸ்டோரியில் இருக்க அழகான க்யூட் லிட்டில் கேரக்டர்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போ கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, அட்டிகஸ் ஃபின்ச் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு அட்வொகேட். இப்போதைக்கு நான் எல்லா கேரக்டர்ஸையும் உங்களுக்கு சும்மா நேமை மட்டும் மென்ஷன் பண்ணிடுறேன். அப்புறம் கதை உள்ளே போக போக அந்த கேரக்டர்ஸை பற்றி அவங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிலாம் பேசலாம். அப்புறம் ஜிம் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். ஸ்கவுட் அப்படின்ற அந்த பொண்ணு தான் நம்மளோட கதையோட கதாநாயகி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பூ அப்படின்னு ஒரு கேரக்டர், போ அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க. அப்புறமா மேயலா யாருன்னா ஒரு ஒயிட் லேடி. ஓகேங்களா, இது இவருங்க ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யாருன்னா டாம் ராபின்சன் யாருன்னா இவர் ஒரு பிளாக் காய். இந்த டவுனில் இருக்க எல்லாருமே இவர் பிளாக் காயாக இருக்கனால ஸோ தட் இவங்களை வெறுக்கிறாங்க. அந்த டைமில் ரேசிசம் அப்படின்ற ஒரு இது ரொம்ப போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஓவராக பேசாமல் நம்ம இப்போ இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை எப்போ நடக்குதுன்னா இந்த ஸ்கவுட் அப்புறம் ஜிம்முக்கான சம்மர் வெக்கேஷன் டைமில் தான் நடக்குது, ஸ்டார்ட் ஆகுது. எப்படின்னா மேகோமில் இப்போ சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜிம் அண்ட் ஸ்கவுட் எப்பயுமே ஜாலியாக விளாட்றாங்க, ஒன்றா சேர்ந்தா சுற்றுவாங்க. இப்போ இந்த ஊருக்கு புதுசாக ஒரு கேரக்டர் வராங்க. அவர் வேறு யாரும் இல்லை, ஒரு சின்ன பையன் தான். யாருன்னா ஸ்கவுட் அண்ட் ஜிம்மோட ஃப்ரெண்ட் டில். இவங்க 3 பேரும் தான் எப்பயுமே சம்மர் வெக்கேஷன்ஸில் இந்த ஃபன் பண்ணுறது, எங்கேயாச்சும் போய் சுற்றுறது, ஏதாச்சும் அட்வென்ச்சரிட்டிக்காக பண்ணுறது, இதுதான் இவங்களோட வேலையாக இருக்கும். இவங்க 3 பேரும் எப்பயும் பண்ணுற வேலை என்னன்னா நான் சொன்னல பூ அப்படின்னு ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் எப்படின்னா சரியான இன்ட்ரோவர்ட் கேரக்டர். அவங்க அந்த வீட்டை விட்டு வெளில வர மாட்டாங்க. ஸோ தட் இந்த 3 பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, சில பல ரூமர்ஸை கேட்டதுனால அந்த பூன்ற பையன் அவங்க அப்பாவோட காலில் ஒரு சிசர்ஸை வச்சு குத்திட்டான். அதனால தான் அவனை யாருமே வெளில அனுப்ப மாட்டாங்க, அவனை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்ற பல ரூமர்ஸை இவங்க பேச ஆரம்பிச்சுட்டு அந்த பூவோட வீட்டையே அப்படியே பார்த்துட்ருக்காங்க ஜிம், ஸ்கவுட் அப்புறம் டில். நம்ம பூவோட வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ட்ரீ ஹவுஸ் மாதிரி, நல்ல ஒரு மர வீடு மாதிரி இருக்கும். ஏன்னா சின்ன பசங்க விளாட்ற மாதிரி ஒரு மர வீடு. அந்த மாதிரி ஒரு இடத்துல என்ன இருக்குன்னா எப்பயுமே கேண்டீஸ், எந்த சின்ன பசங்க யாராக இருந்தாலும் அங்கே எடுத்துக்கிற மாதிரி கேண்டீஸ் எப்பயுமே அங்கே இருக்கும். நம்ம ஸ்கவுட், ஜிம் அப்புறம் டில் 3 பேருமே மேலே போய் கேண்டீஸ் சாப்பிட்றாங்க. கேண்டீஸ் சாப்பிட்டு ஓகே கேண்டி நல்லாயிருக்கு, ஒருவேளை இந்த பூ தான் அடிக்கடி இந்த கேண்டீஸ் எல்லாம் வச்சுட்டு போகிறானா அப்படின்ற ஒரு டவுட்லேயே அந்த பூ வீட்டை பார்த்துட்டே இருக்காங்க. அப்புறம் கேண்டீஸ் சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி அவங்களோட அடுத்த வேலைகளை பார்க்க போகிறாங்க. சாரி, அது ஒரு மர வீடு மாதிரி இல்லை, ஓகேங்களா. அது ஒரு மரத்தில் இருக்க பொந்து மாதிரி. அந்த பொந்தில் தான் எப்பயுமே கேண்டீஸ் இருக்கும். நம்ம பசங்க இந்த டவுனில் இருக்க எல்லா பசங்களும் எடுத்து சாப்பிட்டு போகிறாங்க. இதனால் பூக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே அந்த பூ வீட்டு முன்னாடி நின்றுட்டு இவனை பற்றி ஏதோ பேசிக்கிட்டு போகிறதுனால ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது தெரிஞ்சுட்டு அவங்க அண்ணா என்ன பண்ணுறாருன்னா, அந்த மரத்தை பொந்தை சிமெண்ட்டை வச்சு ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ தட் அடுத்து எந்த பசங்களும் அந்த இடத்துல சாக்லேட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம பூவை பார்த்து எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அவர் அந்த சிமெண்ட்டை போட்டு அதை மூடிடுறாரு. அப்படியே கொஞ்ச நாளும் போகுது. அதே மாதிரி சம்மர் வெக்கேஷனும் முடிஞ்சு போகுது. இந்த டைம்லேருந்து தான் இந்த கதையோட மெயின் ஸ்டோரி லைன் ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா, நம்ம ஜிம்மோட அப்பா அட்டிகஸ் அவர் என்ன பண்ணுறாருனா ஒரு கேஸை எடுக்கிறாரு. அந்த கேஸ் யாருக்காக இவர் சப்போர்ட் பண்ணுறாருனா, டிம் ராபின்சன். இவர் தான் ஒரு பிளாக் பீப்புள். ஏன் பிளாக் பீப்புள் நான் அழுத்தி சொல்கிறேன்னா அப்போ அந்த சொசைட்டியில் பிளாக் பீப்புள் தான் எல்லாம் தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு மென்டாலிட்டியில் இருந்தாங்க. இது என்ன கேஸுன்னா, நம்ம டிம் ராபின்சன் ஒரு ஒயிட் லேடி, அதான் மேலா, அவங்கள என்ன பண்ணிட்டாருன்னா இவர் செட்யூஸ் பண்ணி இவர் அவங்கள தப்பான நோக்கத்தில் தூண்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பாப் கேஸ் போட்டிருக்காரு. நம்ம டிம் மேலே அட்டிகஸ்க்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ தட் டிம்முக்காக அட்டிகஸ் நின்று அவர் அவர் பக்கம் வாதாட ஆரம்பிக்கிறாரு. இது ஊர் மக்கள் யாருக்குமே அட்டிகஸ் பண்ணுறது பிடிக்கல. எல்லாமே டிம் தான் தப்பு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த விஷயங்கள்னால மெயினாக ரொம்ப பாதிக்கப்படுறது நம்ம கதாநாயகன ஸ்கவுட் அப்புறம் அவங்க அண்ணன் ஜிம். ஏன்னா என்ன இருக்குன்னா இந்த இந்த விஷயத்தினால எல்லாருமே அட்டிகேஸை ரொம்ப கேவலமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நீ ஒரு பிளாக் பீப்புளை சப்போர்ட் பண்ணுற, அவன் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு தெரிஞ்சு நீ ஏன் சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளோட ஜிம்மோட வீட்டை அடித்து உடைக்கிறது. அப்புறம் இவங்க ஸ்கூல்ஸு ஜிம் அண்ட் ஸ்கவுட் ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே இருக்க சின்ன பசங்களே உங்கள் அப்பா இவன் ஏன் இப்படி சப்போர்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் தப்பு, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஸ்கவுட்டுக்கும் ஜிம்முக்கு ரொம்ப மன உளைச்சல்களை கொடுக்குது. இந்த நேரத்தில் அட்டிகஸ் ஒரு பிளான் பண்ணுறாரு. நம்மளால் பசங்களை பார்த்துக்க முடியாது, ஸோ தட் அவங்களோட ஆண்ட்டை கூப்பிட்டுலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அவங்க ஆண்ட் வேறு யாரும் இல்லை, ஆண்ட் அலெக்சாண்ட்ரா ஜிம்மையும் ஸ்காட்டையும் பார்த்துக்கிறாங்க. இதே நேரத்தில் கோர்ட்டில் அட்டிகஸ்க்கு அந்த கால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாதாடுவாங்களே அந்த டைம் வந்துருச்சு. ஸோ தட் அவர் அந்த கோர்ட் ரூமுக்கு போகிறாரு. அப்போ கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னா ஜட்ஜ் ராபின்சன் கிட்டே கேட்குறாரு, என்ன நடந்துச்சு, நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது ராபின்சன் சொல்கிறாரு, நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், எல்லா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவங்க என்னை ரொம்ப செடியூஸ் பண்ணி என்கிட்ட தப்பாக நடந்துக்க அவங்க பார்த்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க அப்பா பாப் வீட்டுக்குள்ளே வந்தார். அப்போ அவர் என்ன தப்பாக நினச்சிட்டாருன்னா, ஒரு பிளாக் பாய் என்னோட பொண்ணுக்கிட்ட ரொம்ப செடியூஸ் பண்ணி தப்பாக நடக்க பார்க்குறான் அப்படின்னு நினச்சி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இந்த கேஸை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ராபின்சன் ஜட்ஜ் கிட்ட சொல்றாரு. இந்த நேரத்தில் ராபின்சன் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. என்னன்னா அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னா இவங்க இந்த மாதிரி செடியூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்க அப்பா உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்தோடனே இதை பார்த்தோன்னே அவங்க அப்பா மயலாவை அடிச்சிடுறாரு. அடித்தோன்னே அந்த இடத்துல ராபின்சன் இந்த இடத்துல நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டுறாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்த விட்டு மூவ் ஆயிடுறாரு. இதை மயலா போய் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ராபின்சன் என்கிட்ட தப்பான முயற்சிக்க முயற்சிட்டு இருந்தான், நான் அவனுக்கு சரி செட் ஆகலை, ஸோ தட் என் கன்னத்தில் ஒரு அரை அரைஞ்சிட்டு அவன் அங்கேருந்து ஓடி போயிட்டான். இதை தான் எங்கள் அப்பா பார்த்தாரு, அதனால தான் நாங்கள் இந்த கேஸை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க மயலா. ஜட்ஜுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கார், யார் உண்மையை சொல்கிறாங்க யார் பொய்யை சொல்கிறாங்கன்ட்டு. அந்த கன்ஃபியூஷன்லேயே இருக்கும் போது மயலா சொல்கிறாங்க, என்னோட ரைட் சீக்கை பாருங்கள், அந்த சீக்கில் அடிபட்டிருக்கு, அந்த அடிக்கு காரணம் ராபின்சன் தான் அவன் கையால் அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அட்டிகஸ் எந்திரிச்சு சொல்கிறாரு, ரைட் கையில் அடிக்கணும்னா லெஃப்ட் ஹேண்டில் மட்டும்தான் அடிக்க முடியும். ஆனால் ராபின்சனுக்கு பல நாட்களுக்கு முன்னாடியே நடந்த ஒரு ஆக்சிடென்ட்னால லெஃப்ட் ஹேண்ட் அவரால் ஒழுங்காக ஃபங்க்ஷனாலிட்டி பண்ண முடியாது. அதனால இது ராபின்சன் அடிச்சிருக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸை கொடுக்கும் போதும் ஜட்ஜ் அதை அக்செப்ட் பண்ணல. இந்த கேஸ் அப்படியே ஒரு கன்க்ளூட் இல்லாமல் ட்ரையலுக்கு போயிட்டு இருக்கு. இதே நேரத்தில் நம்ம ராபின்சனை கொஞ்ச நாட்களுக்கு ரிமாண்டில் வச்சிடுறாங்க ஜெயிலில். அந்த ராத்திரியே நம்ம ராபின்சன் ஜெயிலேருந்து தப்பிச்சிடுறாரு. அங்கேருந்து அதை பார்த்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் 2 பேர் ராபின்சனை சுட்டு கொண்டுடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த ஒயிட் மேன் பாப் என்ன நினைக்கிறாருன்னா இது அவர் குடும்பத்துக்கு ஒரு பெரிய அவமானம் நினைக்கிறாரு. ஏன்னா ஒரு பேக் மேனோட ஒரு நம்ம வீட்டு பொண்ணை கம்பேர் பண்ணிட்டாங்களே, நம்ம மானமே ஊர் ஃபுல்லாக போச்சே, இதுக்கெல்லாம் காரணம் அந்த அட்டிகேஸ் தான், அவங்க ஃபேமிலி தான், அவங்க ஃபேமிலி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற ஒரு வெஞ்சன்ஸ்லே இந்த பாப் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. சாரி காய்ஸ், இந்த கதையோட கதாநாயகி ஸ்காட் இல்லை, அவங்க இந்த ஸ்டோரியை நரேட் பண்ணுறவங்க. நான் இந்த ஸ்டோரியை ஒரு ஓவரால் ஒரு சின்ன சம்மரியாக உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கணுமே அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இன்டீரியராக ஃபுல்லாக நான் இந்த ஸ்டோரியை நான் சொல்கிறதில்ல. இதுக்கப்புறம் இந்த கிளைமேக்ஸ் என்ன ஆச்சுன்னு நம்ம பார்ப்போம். எப்படியாச்சும் அட்டிகேஸோட ஃபேமிலியை நம்ம பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம பாப் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரியே ஹாலோவின் டைம் வந்துச்சு. ஹாலோவின் டைம்னா நிறைய மார்வேஷம் போட்டுட்டு நிறைய கேண்டீஸ் கேட்டுட்டு சுற்றிட்டு இருக்க டைம். ஸோ தட் யார் மேலேயே யாருக்கும் சந்தேகம் வராது. ஸோ தட் அவர் என்ன பண்ணுறாருனா ஒரு நைஃப் எடுத்துட்டு ஜின் அண்ட் ஸ்கவுட் அவங்க 2 பேத்தையுமே கொலை பண்ணிடலாம், அப்போதான் அட்டிகஸ்க்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குத்த போறாரு. அந்த நேரத்தில் ஜிம் விலகி போயிடுறாங்க, ஸ்காட் மாட்டிக்கிறாரு. இதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நம்ம பூ அந்த வீட்டில் இருந்த இன்டர்வேட்டான பையன் இதெல்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு அவனும் அந்த ஹாலோவினில் பங்கெடுத்துட்டு இருக்கும்போது பார்க்குறான். இந்த நேரத்தில் நம்ம ஸ்காட்டை காப்பாற்றுறதுக்காக பூ வரான். பூ நம்ம பாபை தள்ளி விட்டுட்டு அவர் கையில் இருந்த கத்தி எடுத்து நம்ம பாபை குத்திடுறான். இதை
எல்லாருமே பார்த்துடுறாங்க. நம்ம பாபுக்கு வந்து ஸ்காட்டை குத்த வந்ததும் பார்த்துட்டாங்க, பூ வந்து குத்துனதும் பார்த்துட்டாங்க. ஸோ தட் பூ வந்து எந்த தப்பும் பண்ணல. பூ வந்து ஸ்காட்டை காப்பாற்றுக்காக பண்ணனால போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இதை வந்து ஒரு கேஸாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாப் வந்து தானே வந்து கத்தியில இருந்து விழுந்து குத்திக்கிட்டாரு, குத்தி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. இதோட இந்த நாவலோட சம்மரியும் முடியுது, இந்த வீடியோவும் முடியுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ காய்ஸ். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வேணும்னா நம்ம கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.